மகிமைப்படுத்துகிற ஆண்டவர். மகிவனின் பாசம் பெரியது. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சிமை பெற்றிடுவோம். குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம். கரையில்லா தேவனின் வாக்கு. கரங்களை தட்டுவோம். எல்லா கவலைகளை மறந்துவிட்டு கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆகாயவின் மீதாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலி. ஆகாயவின் மீதாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலி. சொல்லுவோம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமானின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சிமை. மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமானின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம். கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தோனிக்கும். ஆகாயவின் மீதாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாயவின் மீதாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆதிநிலை ஏகுவோம், ஆசீர் திரும்ப பெறுவோம். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும். சியோனின் மகிமை திரும்பும். சகலத்தையும் திருப்பிக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்வார். ஆதிநிலை ஏகுவோமே, ஆசித்திரும் பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும். ஒருமுறை கூட ஆதிநிலை சிறை வாழ்வு மறையும், சீர் வாழ்வு மலரும்.
இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை ரட்சகர் மீட்பருவாரே. ஆமென். விடுதலை முழங்கிடுமே யாவும் பகலோ. Yes Lord. இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை ரட்சகர் மீட்பருவாரே. முகங்கள் முறிந்திடும் கட்டுகள் அகந்திடும் விடுதலை பெருவிழா காண்போம். முகங்கள் முறிந்திடும் கட்டுகள் அகந்திடும் விடுதலை பெருவிழா காண்போம். ஆனந்த துதியொலி கேட்போம். ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும். ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும். ஆண்டவர் வாக்கு பலிக்கும். யாக்கோபு நடுங்கிடுவான். யாக்கோபு நடுங்கிடுவானோ. யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம். ஆண்டவர் வாக்கில் சுகிப்போம். யாக்கோபு நடுங்கிடுவானோ. யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம். ஆண்டவர் வாக்கில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள். பதறாத மனமும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆனந்த துதியொலி கேட்கும். ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும். ஆண்டவர் வாக்கு பலிக்கும். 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 ஆண்டவர் வாக்கு பலிக்கும். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அவர் வாக்குத்தத்தங்களில் உண்மை உள்ள தெய்வமாயிருக்கிறார். ஒன்றாவது பாடலை நாம் சேர்ந்து பாடுவோம். கேரித் ஆற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும் பானையில் மா எண்ணெய் குறந்திட்டாலும் காக்கும் தேவன் உனக்கு உண்டு. ஹல்லேலூயா. என்ன வறண்டு போனாலும் எது இல்லாவிட்டாலும் அவருடைய வார்த்தை இல்லாதவைகளை உண்டாக்கும். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தை போதும். எல்லாரும் சேர்ந்து ஹல்லேலூயா. இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல அழைக்கும் தேவன் உயிர்ப்பிக்கும் ஆவியினார் உருவாக்கி நடத்திடுவார். உயிர்ப்பிக்கும் ஆவியினார் உருவாக்கி நடத்திடுவார். கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதன் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதன் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. சொல்லுவோம். கர்த்தர் உண்டு, கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதன் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, அற்புதம் உண்டு. Yes Lord, hallelujah.
காற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும் எரித்தாற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும் பானையில் எண்ணெய் குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் எனக்கு உண்டு. சொல்லும் பானையில் எண்ணெய் குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் எனக்கு உண்டு. கர்த்தருண்டு, கர்த்தருண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. கர்த்தருண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. சொல்லுவோம், கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. இல்லை என்ற நிலை வந்தாலும் இருப்பதை போல அழைக்கும் தேவன். இல்லை இருப்பதை போல அழைக்கும் தேவன். உயிர்ப்பிக்கும் ஆவியினால் உருவாக்கி நடத்திடுவார். ஹல்லேலூயா. சொல்லோ, எனக்கு ஆண்டவர் உண்டு, கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம். கர்த்தர் உண்டு, கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் அற்புதம் உண்டு. முடியாது என்று நினைக்கிற நேரங்களில் அவர் அற்புதங்களை செய்கிற தெய்வமாக இருக்கிறார். Hallelujah. Worship you, Lord. முடியாதென்ற நிலையில் கர்த்தரின் முடியாதென்று நினைக்கும் நேரம் கர்த்தரின் கரம் முன்னில் தேற்றிடுமே. அளவற்ற ஆண்டு நடத்திடுவார். அளவற்ற நன்மையினால் ஆண்டு நடத்திடுவார். கர்த்தர் உண்டு, கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. எரித்தாற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும் எரித்தாற்று நீர் வற்றினாலும் தேசம் பஞ்சத்தில் வாடினாலும் பானையில் எண்ணெய் குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் உனக்கு உண்டு. பானையில் எண்ணெய் குறைந்திட்டாலும் காக்கும் தேவன் உனக்கு உண்டு. இருளான பாதையில் நடந்திட்டாலும் வெளிச்சமாய் தேவன் வந்திடுவார். இருளான பாதையில் நடந்திட்டாலும் வெளிச்சமாய் தேவன் வந்திடுவார். மகிமையின் பிரசன்னத்தால் மூடி நடத்திடுவார். மகிமையின் பிரசன்னத்தால் மூடி நடத்திடு. கர்த்தர் உண்டு, கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு, தூதர் உண்டு, அவர் உண்டு. கர்த்தர் உண்டு, வார்த்தை உண்டு,
சொல்லி பாடிடுவேன். என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவேன். என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா ஷாலோம், யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம். ஹalleluya. ஷபரகதரப செதிரி, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூவா, யெகோவா ரஃபா. Glory to God. Amen. Hallelujah. யெகோவா ஷம்மா, யெகோவா ஷாலோம், சமாதானம் தருகிற தெய்வம் நம் நடுவில் இருக்கிறார். அப்படி எழுந்து நின்று சில நிமிடங்கள் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஹalleluya. அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. விலகாத கிருபையை உயர்த்துவோம், மாறாத கிருபையை உயர்த்துவோம், கிருபையின் ஐஸ்வரியத்தை உயர்த்துவோம். ஹalleluya, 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 ஹalleluya. எல்லாரும் அப்படியே வாய்களை திறந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உங்க கிருபை போதும் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நான் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எத்தனையோ புயல் அடித்தது, எத்தனையோ காற்றுகள் வீசினது, எத்தனையோ அலை அடித்தது, சத்துரு நம்மை விழும்படி தள்ளினான். ஆனால் கர்த்தர் நமக்கு உதவி செய்ததற்கு காரணம் அவருடைய கிருபை, அவருடைய கிருபையின் கண்கள், அவருடைய காருண்யத்தின் கண்கள். ஹalleluya, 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 ஹalleluya. நம்மை சூழ்ந்து நிற்கிற காருண்யத்தை பார்ப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தண்ணீர்களுக்கு மேலாக பூமியை பரப்பினவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரே, உம்மை துதிக்கிறோம். பகலை ஆள சூரியனை படைத்தவரே, உம்மை துதிக்கிறோம். இரவை ஆள சந்திரனை படைத்தவரே, உம்மை துதிக்கிறோம். ஓ ஹalleluya. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹalleluya. அவருடைய கிருபை என்றும் உள்ளது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிரித்தவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. அதன் நடுவிலே உம்முடைய ஜனங்களை கடக்க பண்ணினவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. பார்வோனையும் அவனுடைய சேனைகளையும் இந்த சமுத்திரத்தில் மூழ்க பண்ணினவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவர். அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை பெரியது. இந்த காலை வேளையில் நாம் அவரை ஆராதிப்பதற்கு காரணம், அவர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். ஒன்னு ரெண்டு செய்து முடிச்சார், எல்லாம் நீங்க செய்யுங்க இல்ல, அவர் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்திருக்கிறார். இந்த விசுவாசம் உள்ளவர்கள் அவருடைய கிருபையை உயர்த்துவோம். எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை, பொங்கி வரும் மலைகளே உம் பாதத்தின் சுவடுகளே,
சொல்லுவோம். எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை, பொங்கி வரும் மலை மேலே உம் பாதத்தின் சுவடுகள், புயலின் மத்தியில் நீர் நின்றிடு என்றீரே. நீரே என் சத்துவம், என் நம்பிக்கை நீரே. புயலின் மத்தியில் நீர் நின்றிடு என்றீரே. நீரே என் சத்துவம், என் நம்பிக்கை நீரே. கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், இன்றும் என் அருகில் என் கூடவே வந்தீர். சொல்லுவோம். கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், இன்றும் என் அருகில் என்னும் இருந்தீர். வருங்காலங்களிலும் நீர் இருப்பீர். ஒரு முறை கூட. வருங்காலங்களிலும் நீர் இருப்பீர். எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை, பொங்கி வரும் அலைகள் மேலே உம் பாதத்தின் சுவடுகள். எழும்பி வரும், எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை, பொங்கி வரும் அலைகள், பொங்கி வரும் அலைகள் மேலே உம் பாதத்தின் சுவடுகள். காலை வேளையிலே வியாதியின் மத்தியில் நீங்கள் வந்திருக்கலாம். வியாதி என்கிற அலை உங்களை தாங்கிக் கொண்டிருக்கலாம். அதன் நடுவிலே ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். நம்மை சுகப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவருடைய கிருபை போதும் என்று சொல்லுகிறவராயிருக்கிறார். நம்மை நடத்துகிறவர். பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும். யெகோவா ராஃபா, இந்த காலை வேளையில் எங்கள் நடுவில் அசைவாடுகிறதற்காக நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் அப்பா. வியாதியின் மத்தியில் நீ எழும்பிடு என்றீரே. யெகோவா ராஃபா, என் சுகம் நீர்தானே. வியாதியின் மத்தியில் சொல்லுவோம். நீ எழும்பிடு என்றீரே. யெகோவா ராஃபா, என் சுகம் நீர்தானே. கடந்த நாட்களில் என்னுடனே இருந்தீர், என்றும் என் அருகில் என் கூடவே வந்தீர். சொல்லுவோம். கடந்த நாட்களில் என்றும் என் அருகில், வருங்காலங்களிலும் இருப்பேன். வருங்காலங்களிலும் இருப்பீர். எழும்பி வரும் புயல்களிலே நீரே எந்தன் கண்மலை, பொங்கி வரும் மலைகள் மேலே உம் பாதத்தின் சுவடுகள். எழும்பி வரும் நீரன் கண்மலை, இரட்சணிய கண்மலை, ஞான கண்மலை. நீங்க தான் ஆண்டவரே. வருங்காலங்களிலும் நீர் இருப்பீர்.
வருங்காலங்களிலும் நீர் இருப்பீர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த தேவன் என்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். நம்மை நடத்துகிற தேவன் நம் நடுவில் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் அவமானப்படவில்லை, வெட்கப்படவில்லை. அவர்களோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை அவமானப்படுத்த அநேக வல்லமைகள் நமக்கு விரோதமா இருக்கலாம். ஆனால் துதிக்கிற நமக்கு விரோதமாய் எழும்புகிற நாவை கர்த்தர் அதம் பண்ணுகிற தெய்வமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் துதிக்கிற போதே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களோ முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அவமானம் அடைவதில்லை அப்பா, நான் உமது பிள்ளை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. சொல்ல எல்லாரும் சேர்ந்து, அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். அவமானம் அடைவதில்லை, அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவது அவமானம் அடைவதில்லை. அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. அப்பா, நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். நீர்தானே என் துணையானே, நிழலில் நான் தங்குவேன். நீர்தானே என் துணையானே, என் கேடகமும் நானே. என்னை
கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. அவரை நம்புகிறவர்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுகிற தெய்வம் அல்ல. இந்த காலை வேளையில் ஆராதிக்க வந்திருக்கிற நீங்கள் அவரை நம்புகிறபடியினால் அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தெய்வமா இருக்கிறார். முதல்ல சொன்னேன், அவர் மேல் வாஞ்சையா இருக்கிறபடியினால் அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவர். இந்த காலை வேளையிலே அவரை நம்புகிற உங்களுடைய வாழ்க்கையை அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. சமீபத்திலே நான் ஒரு போதகருடைய சாட்சியை நான் கேள்விப்பட்டேன். சுருக்கமாய் சொல்லி நாம் தொடர்ந்து இந்த பாடலை நம்ம பாட போகிறோம். கோயம்புத்தூர்ல ஜோயல் பாபு அப்படின்னு சொல்லி ஒரு பாஸ்டர் இப்படியாக சொன்னார். அவர் நன்றாக ஊழியம் செய்து கொண்டிருந்தாராம். நல்ல சபை வளர்ந்து கொண்டிருந்தது. நல்ல பிரசங்கம் பண்ணாரு, நல்ல ஆராதனை பண்ணாரு. வளர்ந்து கொண்டிருக்கிற போது திடீரென்று ஒரு நாள் வெளிநாட்டிலிருந்து ஒரு சகோதரி அந்த சபைக்கு வந்திருந்தார்களாம். அவங்க ரொம்ப பட்சமா இருந்தாங்க, ரொம்ப அன்பா இருந்த போது திடீர்னு ஒரு மாலை வேளையில சொன்னாங்களாம், பாஸ்டர் எனக்கு ஏடிஎம் கார்டை நான் உங்கள்கிட்ட தாரேன், நீங்க அதை போய் ஒரு 20,000 ரூபாய் எனக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்ன உடனே இவரும் சரி, அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாங்க, ஜெர்மன் தேசத்துல இருந்து வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாது, நம்ம உதவி செய்வோம் என்று சொல்லி அந்த ஏடிஎம்ல போய் அந்த கார்டை போட்டு எடுத்திருக்கிறாரு. 20,000 எடுத்து கொடுத்து விட்டார். வீட்டுக்கு வந்த உடனே அடுத்த நாள் காலையில அந்த ஜெர்மன் லேடி சொல்லிச்சான், பாஸ்டர் நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, 60,000 ரூபாய் அந்த பணத்தை நீங்க எடுத்திருக்கிறீங்க, நீங்க எப்படி இவ்வளவு ஒரு பெரிய தேவனுடைய மனுஷனா இருந்த போதும் என்ன நீங்க ஏமாற்றலாம் என்று சொல்லி மிகவும் திட்டி இருக்கிறார்கள். அவர் எவ்வளவோ அதை நான் எடுக்கல சிஸ்டர் என்று சொல்லி நிரூபித்த போதும் அவர்கள் இல்லை, நீங்கள் ஏமாற்றுக்காரர்கள் என்று சொன்ன சில வார்த்தைகள் அவருடைய இருதயத்தை ரொம்ப ரொம்ப காயப்படுத்துச்சான். தொடர்ந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற போது அவர் நினைச்சார் அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பேங்க்ல முயற்சித்த போது அது ஜெர்மன் அக்கௌண்டா இருந்தபடினாலே அந்த தேசத்திலிருந்து இவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. இவர் இருக்கிறது கோயம்புத்தூர்ல. ரொம்ப கஷ்டத்தோடு இருந்தார், ரொம்ப சங்கடமா இருந்துதான். ஆண்டோடைய வசனங்களை பிரசங்கம் பண்ணுகிற போது திடீர்னு ஒருவேளை அந்த லேடி உள்ள வந்து என்னை அவமானமாய் பேசி விடுவாளோ என்கிற பயத்தோடு அநேக நாட்கள் அவர் ஊழியத்துல ரொம்ப சோர்ந்து போனாராம். சந்தோஷமாய் பேசுகிறது போல இருக்குமா, ஆனா அவருடைய இருதயத்தின் ஆழத்துக்குள்ள ஐயோ என்னை ஏமாத்துறவேன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை அவருக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. ரொம்ப உடைந்து போனார். ரொம்ப கவலைப்படுகிற போது ஆண்டவர் நம்முடைய வார்த்தைகளை கொடுத்து தினம்தோறும் அவரை தேற்றினார். அல்லேலூயா. அநேகர் அவரை நம்பலியா, இவர் ஒருவேளை எடுத்திருப்பாரு என்று நினைத்தார்கள். ஆனால் சரியான நேரம் வந்த போது, நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன், சுமார் 1 வருடம் கழித்த போது திடீரென்று ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட் அந்த சகோதரிக்கு வந்துச்சான். அதிலே வெறும் 20,000 தான் எடுத்துக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒருவேளை முதல்ல போடும்போது அந்த கார்டு ஒர்க் ஆகல, அதனால அது திருப்பி எடுத்தது போல காட்டினது, அந்த பணமும் எடுக்கப்பட்டது என்று சொல்லி அந்த சகோதரி என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அவருக்கு ஒரு லெட்டர் அனுப்பி அவரை ரொம்ப இது பண்ணி, நான் திரும்பி உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, நான் உங்களை இவ்வளோ அசிங்கமா பேசிவிட்டேன் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டார்களாம். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லும். அல்லேலூயா. அந்த போதகர் சொல்லுகிறார், ரொம்ப சுத்தமாய் வாழ்ந்த ஒரு மனுஷன் இப்படி ஒரு வார்த்தை எனக்கு கேட்ட உடனே சில நேரங்கள்ல தற்கொலை பண்ணி விடலாமா என்று கூட நான் நினைச்சேன். ஆனா கர்த்தர் என்னை காத்து கொண்டு வந்தார். அல்லேலூயா. சமீபத்தில் ஒரு புத்தகத்துல ஒரு வரியை வாசித்தேன். சில மனிதர்கள் தென்னை மரத்தை மாதிரி, பக்கத்துல இருக்கிற தென்னை மரத்தை மாதிரி, சில மனிதர்கள் நாணல போல. தென்னை மரம் ரொம்ப உயர்ந்து இருக்கும், புயல் அடிச்சுதான் விழுந்துரும். சில மனிதர்கள் நான் இப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன், ரொம்ப உண்மையா இருப்பேன் நினைக்கிறவர்கள் அநேகரை பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வருகிற போது தற்கொலை செய்து மரித்து விடுகிறார்கள். ஏன்னா அந்த காத்தடிக்கிற போது அவங்க சாய்ந்து கொடுப்பதில்லை. ஆனால் சில மனிதர்கள் நாணல போல இருக்கிறாங்க, எந்த பக்கம் காத்தடிச்சாலும் அவர்கள் சாய்ந்து கொடுத்து விடுவார்கள். ஆனால் அடுத்த நாள் சூரியன் உதிக்கிற போது அது ஆட்டோமேட்டிக்கா உயர்ந்து வந்துவிடும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஒருவேளை அவமானப்படுத்துகிற அநேக காரியங்கள் உங்களுக்கு விரோதமா இருக்கலாம். கர்த்தரை நம்புகிற உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விரோதமான ஆயுதங்களும் வாய்க்காது. கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணும். ஹல்லேலூயா. ஒருபோதும் வாய்க்காது. ஓ ஹல்லேலூயா. நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் அவன் பயப்படான்.
அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா சொல்லுவோம். வெட்கப்பட்டு போவதில்லை நான் படுவதில்லை. சொல்லுவோம் கரங்களை உயர்த்தி. வெட்கப்பட்டு போவதில்லை நான் படுவதில்லை. உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம். இல்ல கரங்களை தட்டி சொல்ல. உம்மை நம்புவேன் உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உற்சாகமாய். உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பது போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். சீயோன் பர்வதம் இருப்பது போல் அசையாமல் நிலைத்திருப்பேன். ஆகாமியத்தின் கொடுங்கோ என் மேல் நிலைப்பதில்லை. ஆகாமியத்தின் கொடுங்கோ என் மேல் நிலைப்பதில்லை. உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்புவேன் நான் உம்மை நம்புவேன். முடிவு பரியந்தம் உம்மை நம்புவேன். உம்மை நம்பும் நான் பாக்கி. எத்தனை பேர் அதை உணர்றீங்க? நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏனென்றால் அந்த பெரிய தெய்வத்தை நம்புகிறவர்கள் அவர் ஒருபோதும் கைவிடாத தெய்வம். ஹல்லேலூயா. உம்மை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். அன்பை நம்பும் நான் பாக்கியவான். உம்மையே நம்பியிருப்பேன். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அபிஷேகியும். வல்லமை வல்லமை என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே. எல்லாரும் கேட்போம். வல்லமை ஆவியானவரே, வல்லமை என்னை நிரப்பும் ஆண்டவரே. ஷபராகாத ஒரு பெருங்காற்று வீசட்டும். அக்கினிமயமான நாவுகள் உண்டாகட்டும். ஒரு அசைவு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஓ ஷபராதாராகாதே. வல்லமை வல்லமை ஆவியே என்னை அனலாக்கிடும். வல்லமை வல்லமை ஆவியே என்னை அபிஷேகி. கரங்களை தட்டி. ஸ்ரீகாராகாதாரா பாராகாதாரா பாசிதிரே ரிக்காபாராகாதாராகாதாரா பாசிதிரே ஊலாபாராகாதாரா பாசிதிரே காதாரா. அவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். ஓ சிபாராகாதாரா பாசிதிரே காதாரா. நல்ல அந்நிய பாஷை நிரம்பி கரங்களை தட்டி. ஓ அனல் மூட்டி எழுப்போம்.
Hallelujah, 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 hallelujah. Shabaragadarabashi. Nandiyappa, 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 Nandiyappa. Shikabaragadarabashi. Rikabaragadarabashi. சியோனின் சிறையிருப்பை அவர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அவர் நம்முடைய வாயை நகைப்பினால் நிரப்பினார். இது கர்த்தர் செய்தது என்று சொல்லி ஆச்சரியப்படுகிற நாட்களை ஆண்டவர் தருவாராக. நம்முடைய அவமானங்கள் எல்லாவற்றையும் அவர் அகற்றி போடுவாராக. நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே பரிசுத்த, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, உம்மை போல் வேறொரு தெய்வம் இல்லை, நீரே நீர் மாத்திரமே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? உம்மை போல் வேறொரு, கல்லையோ மண்ணையோ நம்ம வணங்கல, ஜீவனுள்ள தெய்வத்தை நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம். உம்மை போல் வேறொரு தெய்வம் இல்லை, நீரே நீர் மாத்திரமே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தர். அவரை பரிசுத்தர் என்று பாடுகிற போதே நம்முடைய அசுத்தங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றுகிறவர், நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றுகிறவர். நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு தெய்வம் இல்லை, நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கண்ணீரோடு சொல்லும், ஆண்டவரே தகுதி இல்லாத என்ன நேசித்தீங்களே ஆண்டவரே, உம்மை விட்டு விலகி போன என்ன தேடி வந்தீங்களே ஆண்டவரே. ஓ ஓ ஷபரகதரபசி, நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு, there is none like you Lord, incomparable God, யாரோடும் இணைத்து பேச முடியாத தெய்வம். ஓ உம்மை போல் வேறொரு தெய்வம் இல்லை, நீரே மாத்திரமே. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே பரிசுத்தர். பரலோகத்தில் ஒரு பெரிய சத்தம், தூதர்கள் திரளாய் ஆண்டவரை பார்த்து, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. அவனார்க்கும்
கடக்காரன் அல்ல, அவனார்க்கும் பாத்தியதை அல்ல. அவனொப்பம் பறையான், அவனொப்பம் பறையானாருமே, அவனை போலாராதனில் அவனார்க்கும் கடக்காரன் அல்ல, அவனார்க்கும் பாத்தியதை அல்ல, அவனொப்பம் பறையானாருமே, அவனை போலாராதனில். கரங்களை உயர்த்தி கரங்களை அசைத்து பாடுவோம். மகிமை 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 பரலோகத்தின் மகிமை உணர்ந்து ஷபராகதே பேரின்பம் நீர்தானையா, நிரந்தர பேரின்பமே. பேரின்பம் நீர்தானையா, நிரந்தர பேரின்பமே. எத்தனை பேர் அதை உணர்றீங்க? எத்தனையோ இடங்கள்ல இன்பம் இருக்கிறது, ஆனால் ஆண்டவரை ஆராதிக்கிற ஒவ்வொரு மணிச்சுளியும் இன்பம் அல்ல, பேரின்பம். அந்த இன்பத்திற்கு இணையாக இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அவருடைய பிரசன்னத்திலே பேரின்பம் இருக்கிறது. பேரின்பம் நீர்தா. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க. நிரந்தர பேரின்பமே. பேரின்பம் நீர்தானையா, நிரந்தர பேரின்பமே. கடைசியாக பேரின்பம் நீர்தான். பேரின்பம் நீர்தானை.